இயற்கை அது எவ்வளவு அற்புதமானது என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். இயற்கை என்பது எப்பொழுதுமே எம்மை விட அதிக சக்தி வாய்ந்தது. ஆனால் மனிதன் எவ்வளவு பகுத்தறிவுதான் படைத்திருந்தாலும் கூட உலகத்திலே வாழ்கின்ற பல ஜீவராசிகளிடம் அவன் கற்பதற்கு 1000 விடயங்கள் இருக்கிறது. தேனீக்களை பார்த்தே கற்பதற்கு ஏராளம் விடயங்கள் இருக்கிறது. மனிதன் சாதாரணமாக ஒரு கூட்டங்களில் எத்தனை முரண்பாடுகள், பிரச்சனைகள் எழுகின்றது. இங்கே பாருங்கள், தேனீக்களை பல்லாயிரக்கணக்கான தேனீக்கள் ஒன்றாக இருக்கிறது. அமைதியாக தங்களது நோக்கம் நிறைவேறும் வரைக்கும் அங்கே குழுமி இருக்கிறது தேனீக்கள்.